Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது வந்து robotic vacuum cleaner இருக்கு இல்லையா, அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். நாங்க வந்து more than a month-ஆ வந்து இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன ஃபீல் பண்றேன், இந்த ப்ராடக்ட்டோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து நாங்க அமேசான்ல இருந்து வாங்கியிருந்தோம். இதோட பிரைஸ் வந்து 16,900 நாங்க வாங்கும்போது. இப்போ தெரியல, பிரைஸ் வந்து செக் பண்ணா தெரியும். நாங்க வாங்கியிருக்கிற மாடல் வந்து நீங்க அன்பாக்சிங்லயே பார்த்துருப்பீங்க. ILIFE அந்த V5X இருக்கு இல்லையா, அந்த மாடல் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து அந்த ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணுறது, அதோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்னன்றது இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். வந்து ஹால் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. எக்ஸ்ட்ரீம்லி அந்த ஃபைன் டஸ்ட் இருக்கும், முடி, இது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக வந்து எடுத்துடுது. இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறம் நம்ம வந்து நடக்கும்போதே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லையா. இப்போ காலில் வந்து அந்த நரன்னு லைட்டாக வந்து நம்ம தொழுப்பத்தில் பெருக்கினால அந்த மண் வந்து நம்மளுக்கு பட்டுட்டு இருக்கும். ஆனால் இந்த ப்ராடக்ட் வச்சு க்ளீன் பண்ணும்போது அது எல்லாமே வந்து நம்மளுக்கு க்ளீனாக வந்து நல்லா க்ளீன் ஆகுது. அந்த தரையில் நடக்கும்போது நம்மளுக்கு வழுவழுப்பாக இருக்குது. யூஸ்வலாக இந்த ப்ராடக்ட் வாங்கும்போது மாபிங் வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் வாங்கினேன். அதை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணுமா இல்லையான்ட்டு. இந்த ப்ராடக்ட் வந்து மாபிங் வந்து சூப்பராகவே பண்ணுது. அந்த கிளாஸ் ஃபினிஷ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நீட்டாக வந்து நம்மளுக்கு தரை வந்து துடைக்குது. அதே மாதிரி காம்பேக்டாக இருக்கிறதுனால இந்த கட்டில் கீழே, அதுக்கப்புறம் வந்து அந்த டேபிள்ஸ், கம்ப்யூட்டர் டேபிள்ஸ் கீழே எல்லாமே நம்மளுக்கு ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடுது. அதே மாதிரி எட்ஜஸ், கார்னர்ஸ் இருக்கு இல்லையா, கார்னர்ஸ்லையும் ஓரளவு க்ளீன் பண்ணிடுது. எட்ஜஸில் வந்து ப்ராப்பராகவே அந்த ப்ரெஷஸ் வச்சு தள்ளிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுது. க்ளீன் பண்ணும்போது வந்து சார்ஜ் காலி ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சார்ஜிங் டாக் ஹோம் இருக்கு இல்லையா, அங்கே போய்ட்டு சார்ஜ் வந்து ஏற்றிக்குது. இதோட நெகட்டிவ்ஸ் என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து மேப்பிங் வந்து அந்த ரேண்டமாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஹாலே வந்து க்ளீன் பண்ணோன்னா மல்டிபிள் டைம்ஸ் க்ளீன் பண்ணால் தான் வந்து அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக வந்து கலெக்ட் ஆகுது. அப்படி இல்லைன்னா அது இந்த ரேண்டமானா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால வந்து அது நிறைய தடவை சுற்றி சுற்றி வரும்போது தான் ப்ராப்பராக க்ளீன் ஆகுது. அதே மாதிரி இப்போ ஒரு ரூம்குள்ளே போய்டும், உடனே வந்து வெளியே வந்துடும். அப்போ வந்து நம்ம அந்த ரூம் டோர்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சா மட்டும்தான் அந்த ரூம் ஃபுல்லாக மல்டிபிள் டைம்ஸ் பண்ணும்போது ப்ராப்பராக நம்மளுக்கு க்ளீன் ஆகுற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு நெகட்டிவ் தான். மேப்பிங் வந்து இன்னும் ப்ராப்பராக கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். மேபி இந்த பைசாவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒர்த் தான் நினைக்கிறேன் இந்த ப்ராடக்ட் வந்து. மாதிரி நோ கோ ஏரியா அந்த மாதிரி செட்டிங்ஸ் எதுவும் வைக்கல. இன்கேஸ் அந்த ஏதாவது ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு போகக்கூடாதுன்னா நாம் தான் ஒரு தடுப்புக்கு வந்து ஒரு ஸ்டூலோ சேரோ அப்படி இல்லைன்னா அந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இது வந்து இன்னொரு நெகட்டிவ் தான். அதேமாதிரி டஸ்ட்பின் வந்து ரொம்பவே குட்டியாக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ இன்கேஸ் பெரிய வீடு நிறைய குப்பைகள் இருக்குன்னா வந்து நீங்கள் வந்து மல்டிபிள் டைம்ஸ் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அதில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னோடய வீட்டுக்கு வந்து சிங்கிள் ஸ்டெச்சில், எங்கள் வீடு வந்து கொஞ்சம் குப்பை ரொம்பவே கம்மியாக இருக்கும், அந்த தூசு மட்டும்தான் இருக்கும். ஸோ வந்து அந்த தூசு மட்டும் கலெக்ட் ஆகிறதுக்கு சிங்கிள் ஸ்டெச்சில் க்ளீன் பண்ணால் போதுமான அளவு இருக்குது. இன்கேஸ் பெரிய பெரிய குப்பைகள் இருக்குன்னா ப்ராப்பராக வந்து கலெக்ட் ஆக மாட்டேங்குது. இது பேப்பர்ஸு வேறு ஏதாவது பெருசாக இருக்கும்போது வந்து ப்ராப்பராக கலெக்ட் ஆகலை. ஸோ பிஸ்கட் கவர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இப்போ வந்து ஹோம் போட்டோன்னா தானாக ஆட்டோமேட்டிக்காக சார்ஜிங் வந்து அதுவே போயிடும். இந்த பிஸ்கட் கவர்ஸ் இருக்கும் இல்லை வேறு ஏதாவது பெரிய பெரிய குப்பைகள் வந்து ப்ராப்பராக வந்து எடுக்க மாட்டேங்குது. அதே மாதிரி இப்போ கடுகு, இந்த உருட்டையாக இருக்கிற அந்த உளுந்து இதெல்லாமே அந்த ப்ரெஷ்ஷில் நடுவில் பட்டு அது செதறி வந்து ப்ராப்பராக க்ளீன் ஆக மாட்டேங்குது, உள்ளே வந்து இழுக்க மாட்டேங்குது. இது வந்து ஒன்று. அதே மாதிரி அரிசி, இந்த ப்ரௌன் ரைஸ் எல்லாம் இருக்கும்ல, அது கொஞ்சம் டென்சிட்டி அதிகமாக இருக்கும், அது வந்து ப்ராப்பராக எடுக்கல, கொஞ்சம் லைட்டாக எடுக்குது, ஃபுல்லாக வந்து எடுக்க மாட்டேங்குது. இது ஒன்று. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து இன்கேஸ் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க அந்த சாப்பாடெல்லாம் கொட்டிடுவாங்க இல்லை பெரிய பெரிய ஸ்நாக்ஸ் எல்லாம் கொட்டிடுவாங்கன்னா அதெல்லாம் நம்மளுக்கு ப்ராப்பராக க்ளீன் பண்ணுமான்னா அது டவுட் தான். அது அட்வைசபிளும் கிடையாது. ஏன்னா ஈரமாக அந்த வெட் ரைஸு அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மாபிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் மாபிங் வந்து யோசிச்சுட்டே தான் இருந்தேன், எப்படி க்ளீனாக பண்ணுமோ இல்லையோன்னு. இதில் துடைக்கும் போது வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ளோர் வந்து நல்ல அந்த கிளாஸ் ஃபினிஷும் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நல்ல பளிச்சுன்னு வந்து துடைச்சி கொடுக்குது. ஸோ மாபிங் வந்து நம்ம வீடு வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு தான் வந்து இதை க்ளீன் பண்ணும். க்ளீனாக தான் இருக்கும். இன்கேஸ் பெரிய குப்பை மட்டும்தான் அதில் வந்து கவராக எடுக்க முடிய மாட்டேங்குது, மற்றபடி க்ளீனாக தான் இருக்கும் நம்மளுக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேட்டெல்லாம் வந்து நம்ம தான் மேனுவலாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அது மேட்டில் போய் அந்த ப்ரெஷ்ஷஸ் பட்டு அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. இப்போ வந்து நான் டஸ்ட்பின் வந்து எடுத்து காட்டுறேன். இது வந்து ரொம்ப கம்மி, இதை விட கொஞ்சம் அதிகமாகவே வரும். வந்து நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாபிங் வந்து போடுவேன்.
ஸோ நம்மளுக்கு அந்த உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுன்னு நினைக்கிறேன். நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த டஸ்ட்பின் வந்து இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணோம். அந்த ஃபில்டர் இருக்கும்ல, அதையும் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ரொம்ப தூசு இருக்கு இல்லையா, இதெல்லாமே நம்மளுக்கு வந்து கிளியராக வந்துடுது. அதே மாதிரி ஸ்டூல் ஏதாவது இருந்ததுன்னா அது கீழெல்லாம் ப்ராப்பராக போகாது இல்லையா, நீங்கள் தான் அந்த ஸ்டூல் வந்து மூவ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். திங்ஸ் ஏதாவது மூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃபில்டரையும் அப்படி தான் நம்ம ப்ரெஷ்ஷு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வச்சு ப்ராப்பராக டெய்லி க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும் அந்த வேக்யூம் பண்ணுறது வந்து. அதே மாதிரி டஸ்ட்பினில் வந்து குப்பை ரொம்பிடுச்சுன்னா நம்மளுக்கு எந்த இண்டிகேஷனும் வராது, நாம் தான் பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ, பாய்.